வெல்கம் டு உதய் தமிழ் வீடியோஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேருந்து வந்திருக்கு. ஓகேங்களா, இந்த பார்சல் இது ரொம்ப வெயிட்டாகவும் இருக்குது. அதனால் நிறைய டேமேஜி பாருங்கள், பிரிக்கல இன்னும் பாக்ஸ். உங்களுக்கு தெரிகிற மாதிரியே காட்டுறேன். பாக்ஸ் வந்து இன்னும் பிரிக்கல. ஓகேங்களா, பாருங்கள் நல்லா சொட்டி ஆகிட்டு இருக்குது. ஓகே, பிரித்து பார்க்கலாம் உள்ளே என்ன ஆக்குதுன்ட்டு பார்த்துக்கலாம். ஓகேங்களா, இது ஃப்ளிப்கார்ட்லேருந்து இருக்குது ஒரு பார்சல். ஓகே, அன்பாக்சிங் பண்ணுறேன். ஓகேங்களா, ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு இது உள்ள என்ன ஆக்குதுன்னு தெரிஞ்சிட்ருக்கோம். ஒரு பாக்ஸோடு வந்துடுது. ஓகே, இந்த பாக்ஸை வெளியே எடுக்கலாம். ஓகேங்களா, இது பாக்ஸ். ஓகே, இது ட்ரில்லிங் மிஷின் எங்களை வீட்டுக்கு தேவைப்படுது, அதனால் நாங்கள் வாங்கியிருக்கிறோம். ஓகே, இது இப்போ நாங்கள் அன்பாக்ஸ் பண்ணுறோம். ஓகேங்களா, இதிலே மேலே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், 3 ட்ரில்லு பிட்ஸு. ஓகேங்களா, 3 செக் பிட்ஸ் ஃப்ரீயாங்க. எல்லாத்துக்கும் காசு வாங்குறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, இது மேலே இருக்கிற கவர்லாம் பிரிப்போம். நிறைய ரிவ்யூ எல்லாம் பார்த்து தான் வாங்கியிருக்கிறாங்க. ஓகேங்களா, நிறைய ரிவ்யூ பார்த்துருக்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க. இதனுடைய ப்ரைஸு இதில் பாருங்கள், எம்ஆர்பி இதில் எங்கே போட்டிருக்கிறாங்க பாருங்கள். இதில் எம்ஆர்பி போட்டிருக்கிறாங்க இந்த இடத்துல 7,000 ரூபாங்க. ₹1 கம்மி, 6,999 ரூபாங்க. ஓகே, இது பாருங்கள், இது வெளியே எடுக்கிறேன் நான். ஓகே, இது வேறு ஒன்றும் இல்லை, ஆட்டை பாக்ஸ். உள்ளே எப்படி இருக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. இதை ஓர வச்சிடலாம். இது பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். ஓகேங்களா, இது பாருங்கள் பிராண்ட். ஓகே, இது ஓப்பன் பண்ணுறோம். நீங்கள் பாக்ஸு மாதிரி ஒரு சூட் கேஸ் மாதிரியே கொடுத்துருக்குறாங்க. எடுத்துகிட்டு இப்படி லாக் எடுக்கணும். லாக் எடுத்துகிட்டு ஓகே, இது இப்படி வச்சுட்டு ஓப்பன் பண்ணுறேன். ஓகேங்களா, ஓகே, இது உள்ள என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். யூசர் மேனுவல் இருக்குது. இது ஒன்றும் தேவையில்லை. ஓகேங்களா, நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஓகே, இதில் ட்ரில்லு பிட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து வைப்ரேஷனும் இருக்குதுங்க, அது ஒரு மெயின் விஷயம். இதுங்க சின்ன சின்ன செவுறு கல் உடைக்கிறதுக்காக பெருசாக எதிர்பார்க்கக்கூடாது. சின்ன சின்ன கல், ஆனால் பிட்டு நல்லா தாங்க இருக்குது. ஓகேங்களா, இதுக்குள்ளே போட்டுடலாம். எப்போவுமே யூஸ் பண்ணால் இது உள்ளே போட்டு வைங்க, அதுதான் பெஸ்ட்டு. அது ஓகே, ட்ரில்லு பிட்ஸு இதெல்லாம் இருக்குது. என்னென்ன இருக்குது ஒரு பிட்டாக சொல்கிறோம். இதுலேயும் அந்த ட்ரில்லு போடுறதுக்காக வைப்ரேஷனில் அது கொடுத்துருக்குறாங்க, செவத்தில் போடுறது. ஓகே, அடுத்தது இதுவும் அதே தாங்க, சின்னது. இது ஒரு சைஸ் 6 mm அப்படின்ட்டு ஒன்று ஒரு பிட்டு கொடுத்துருக்குறாங்க. இவ்வளோ இதுங்க, இது வந்து கூறாக இருக்கிறது ஓட்ட போடுறதுங்க கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு கவரை காணும். இது இருக்குது கவர். ஓகே, இது ஒன்று இருக்குது. இதுவும் அதே தான், செவத்தில் ஓட்ட போகிறது தான். இது வந்து 6 mm 8 mm சைஸ் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா, இதுவும் பாருங்கள், இதெல்லாம் பிளாஸ்டிக்கில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து அளவுக்காக. ஆனால் எஸ்எஸ் இரும்பு தாங்க, எஸ்எஸ்லாம் இல்லை. ஓகே, ஓகே, மிஷினை பற்றி பார்க்கலாம். குவாலிட்டி வைஸ் எப்படி இருக்குதுன்னு. வேறு எதுவும் இல்லைங்க இதில். இதனுடைய ப்ரைஸ் நாங்கள் வாங்குறது 3,499 ரூபா. ஓகேங்களா, ஓகே, மிஷின் இது தாங்க. குவாலிட்டி வைஸ் பரவாயில்ல. ஒயர் கட் ஆகாததுக்காக பெண்டு இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. குவாலிட்டி நல்லா தான் கொடுத்துருக்குறாங்க. ஒயரு கொஞ்சம் நல்லா இருக்கும், லென்த்தாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். குவாலிட்டி கூட பரவாயில்லைங்க, ஒஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஓகே, மிஷின் எப்படிக்கு பார்க்கலாம். மிஷின் பாருங்கள், இதுதான் மிஷின். இது வந்து பார்த்திங்கன்னா 1600 வாட்ஸ் இது. ஓகேங்களா, 26 mm, அதாவது 26 mm வரலும் பிட்டு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹோல்ஸ் போடலாம். இதில் ஃப்ரண்ட் பேக் ரிவர்ஸ் இருக்குது, மாற்றிக்கலாம். ஐயோ, ரொம்ப டைட்டாக இருக்குதுங்க இது. ஃப்ரண்ட் பேக் மாற்றுறது கீழே வச்சுன்னு இருக்கிறோம், அதனால் ஸ்மூத்தாக தான் இருக்குது. ஃப்ரண்ட் பேக் மாற்றுறது. ஓகே, அடுத்தது இது வந்து
ஆன் பண்ணால் ஓடும். வைப்ரேஷனுக்கு இங்கே இருக்குது பாருங்கள், வைப்ரேஷன் இது எப்படி அந்த இது வந்து இதில் மாட்டுறதுங்க. இது எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ உள்ளே போனோம், 1 இன்ச்சு உள்ளே போனோன்னா 1 இன்ச்சு வெஸ்ட்டு. இதில் அளவு கொடுக்கல, அது ஒன்று ட்ராபேக்குன்னு சொல்லலாம். நம்ம ரஃபாக இது பண்ணிக்கலாம், இதை டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிங்கன்னா சுத்தாது. ஓகே, இது பார்க்கலாம், அதான் இருக்குது பாருங்கள். இப்படியே திருப்ப முடியாது, இதை புஷ் பண்ணிவிட்டு திருப்பினா தான் திரும்புது. ஓகே, வைப்ரேஷன் இங்கே லாக் ஆகுது. இந்த பக்கம் ட்ரில்லு போடுறது, ரொட்டேட்டு, இதெல்லாம் என்ன பார்க்கலாம். அவ்வளோதாங்க. மொத்தம் 3 ஆப்ஷன் இருக்குது. 4 ஆப்ஷன் இருக்குது, 1 2 3 4 ஆப்ஷனு. ஓகேங்களா, கரெக்டாக லாக் ஆகுது, சேஃப்டியாக நவராதுக்கிறதுக்கு பரவாயில்ல. பட்டனு இது அப்படியே அழுத்தி பிடிக்கிற மாதிரி, அவ்வளோதாங்க. இதில் வேறு ஒன்றும் இல்லை. இதனுடைய இது பார்த்திங்கன்னு அது சொல்லிட்டு இருக்கிறோம். காற்று போகிறதுக்கு கூலிங்கெல்லாம் நல்லா கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்க, இது அன்பாக்சிங் தான். இது ஆன் பண்ணி இப்போவே நான் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா, ஓகேங்க. இப்போ பவர் சப்ளை கொடுத்தாச்சு. ஓகே, இது எப்படி ஓடுதுன்னு பார்க்கலாம். பவர் சப்ளைவே இருக்குதுங்க, 1600 வாட்ஸுன்றதுனால. இது வைப்ரேஷன், ஃபுல்லாக வைப்ரேஷன் இருக்குது. வைப்ரேஷன் இருக்குது. நான் இதுக்கும் ஒரு சின்ன பிட்டு போட்டு காட்டுறேன். இதில் புஷ் பண்ணின்னு உள்ளே போட்டோன்னா லாக் ஆகிடுதுங்க. வைப்ரேஷன் நல்லா இருக்குது. ஓகே, இது இன்னொன்று, இது என்னன்னு பார்க்குறேன். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரில்லு பிட்டு சுத்தாது. ஓகே, வைப்ரேஷன் மட்டும் போகிறதுக்காக. ஓகேங்களா, இது என்னன்னு பார்க்கலாம். இது அதே தான், ஃபோர்ஸ் வருது. இது பிட்டு போடும், இதுவும் போடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரில்லும் சுற்றும் வைப்ரேஷனும் வரும் அந்த மாதிரி. இது ஸ்க்ரூ போடுறதுக்காக, அந்த வைப்ரேஷனே இல்லாத ட்ரில்லு மிஷின் யூஸ் பண்ணுவோம்ல, அதுக்காக நல்லா இருக்குங்க. அந்த மாதிரிங்க, சாதாரணமாக கட்டியில் வுட்டிலெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இது. ஓகேங்களா, இது ஃப்ரண்ட் பேக் பாரு. இது இப்படி சுற்றுது, ஃப்ரண்ட் பேக் சுற்றுதுங்க. ஓகே, அவ்வளோதான். இதில் மிச்சப்படி வேறு ஒன்றும் இல்லை, இது அழுத்தி பிடிச்சிக்கிற மாதிரி. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.